கேரட்டு போட்டு முட்டை குழம்பு வைக்க போகிறேன். வச்சு கருவாடு வறுத்து கொடுக்க போகிறேன். சாப்பிட்டு பாரு, சூப்பராக இருக்கும். சமைச்சு சாப்பிட நாங்கள் வீடியோ பார்த்து லைக் போட நீங்கள் ஆரம்பிக்கலாமா பாட்டி? ரெடி. பாசிப்பருப்பு குக்கரில் வேக போடணும். தக்காளி, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, மஞ்சத்தூள், சீரகம், தண்ணி, வேக வச்ச பாசி பயிரை ஊற்ற போகிறேன். கேரட்டு அள்ளி போட போகிறேன் அந்த பாசி பயிரில். அடுத்தது உப்பு, சீரகத்தூள், சோம்புத்தூள், மல்லித்தூள்,
மிளகாத்தூள், புளி சொல்ல ஊற்றிக்கணும். முட்டையை ஊற்றுறேன். பாசிப்பயிறு குழம்புல முட்டையை ஊற்றுறேன். எண்ணெய் ஊற்ற போகிறேன். முட்டை குழம்பு தாளிக்க கடுகு, சீரகம், கருவேப்பிலை, மல்லித்தலை, கருவாடு வறுக்க எண்ணெய் ஊற்ற போகிறேன். எண்ணெய் காஞ்சிச்சு, கருவாடு வறுக்க போகிறேன். முட்டை குழம்பு ரெடி. முட்டை குழம்பும் கருவாடும் ரெடி. என் மாவுளுக்கு கொடுக்க போகிறேன். எங்கள் அம்மாட்ட உருண்டை உருட்டி வாங்கி சாப்பிட போகிறேன். இன்னைக்கு சாப்பாடு செம்மையாக இருக்க போகுது. உண்மையிலே சூப்பராக இருக்கு. அது கருவாடும் முட்டை குழம்பையும் வச்சு சாப்பிடும்போது இன்னும் சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல இருக்குது. அது அம்மா கையில் உருண்டை சோறு வாங்கி சாப்பிட்டா சொல்லவா வேணும், செம்மையாகவே இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது குறை இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ நான் எங்கள் அம்மாச்சி கையால் வாங்கி சாப்பிட போகிறேன். எங்கள் அம்மா மாதிரி உருண்டை சோறு என் பேரனுக்கு நான் கொடுக்க போகிறேன். முட்டை குழம்பு கருவாடு. உண்மையால முட்டை குழம்பு சூப்பராக இருக்குங்க. அதோட அந்த கருவாடை வச்சு சாப்பிடும்போது அப்படி இருக்குது. சாப்பிடும்போது இப்படியே தேன் மாதிரி இருக்குங்க. சாப்பிடும்போது சாப்பிட்டுக்கிட்டே இருக்குன்னு போல தோணுது. அதுவும் அம்மாச்சி கைப்பக்குவம். எப்பயுமே நான் சொல்கிறேன், அம்மாச்சி கைப்பக்குவத்தில் வச்சு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். முட்டை குழம்பு கருவாடு.